This is gonna be another piece of completely uh, uh, nil thinking. பிளான்டா இதுக்கு முன்னாடி இதெல்லாம் பேசலாம், இப்படி பேசினா அந்த எமோஷனை எந்த அளவுக்கு கொண்டு வரலாம் அப்படின்னு நில் நில் எப்படி வந்து there are so many stars down the line. செம்மல நேச்சுரல் தலைவன் நம்மளுடைய மரத்தலைவன். இங்கே வந்துட்டு மேன்மேட் அந்த லைட் இட்ஸ் நைஸ். இப்படி தெப்பக்குளத்தில் வந்து ஒரு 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 ஸ்டார் பார்க்கும்போது ஒரு அண்டர்நீத்தில் அவ்வளோ கனெக்ட் கொடுத்துக்கிட்டே இருக்கிற ஒரு டார்லிங்க. அவ்வளோ சும்மா ஃபியூ மினிட்ஸ் ஆஃப் கேட்சப்பு. அப்போது அங்கே தெப்பக்குளத்துலேயே இந்த மாதிரி ஒரு ஒரு ஸ்டார் இருந்துச்சு, தலைவன் இருந்தான். மேபி இதே ஸ்டாரை நாங்கள் பார்த்துருக்கலாம், தெரில. ஸோ எப்படி இந்த ஸ்டார் வந்து இட்ஸ் தேர். நம்ம எந்தெந்த இடத்துலலாம் இருக்கோமோ அப்போ நமக்கு அது தெரியுது. இப்போ நான் என்ன சொல்கிறேன், மேபி நான் ஒரு ஸ்டார் பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அங்கே ஒரு ஸ்டார் தெரியலாம். உங்கள் பாவம் இந்த இந்த இதுக்கு உங்களுக்கு விசிபிளாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இதில் எவ்வளோ கிளாரிட்டி இது முடியுமோ அது மட்டும் இது பண்ணுறோம். நான் என்ன சொல்ல வரேன்னா, அதாவது நம்ம மைண்டில் என்ன திங்க் பண்ணுறோன்னா, இவ்வளோ தூரம்லாம் கிடையாது, பார்க்கலாம். ஆனால் வேறு ஸ்டாராக இருக்கும், மேபி ஒரே ஸ்டாராக இருக்கலாம். ஸோ நம்ம ஒரு விஷயத்தை பார்க்குற பார்வைங்கிறது எந்த அளவுக்கு இதாக இருக்குல்ல. ஸோ கொஞ்சம் முன்னாடி இதவே நாங்கள் 2 பேரும் கனெக்ட் இஸ் த சேம். ஆனால் வந்து நாங்கள் வந்து வாழ்க்கையை பார்க்குற விதம், the way we see life right now, it's not just see, we feel life actually. அப்படி தான் சொல்லணும். இன்னொருத்தியோட வந்து பார்த்தா ஜஸ்ட் வாட்ஸ்அப்பில் ஃபியூ வாய்ஸ் நோட்ஸ். அவள் வந்து தீபி டார்லிங், அவள் வந்து அந்த அளவுக்கு ஒரு ஆக்சுவலைஸ்டான ஒரு திங்கிங், செல்ஃப் ஆக்சுவலைசேஷன், அந்தளவுக்கு ஒரு ஆக்சுவலைஸ்டான திங்கிங்கில் இருக்கா. டெத்தை எப்படி எம்ப்ரேஸ் பண்ணுறது அப்படிங்கிற பார்வை. ஜே கிருஷ்ணமூர்த்தி அவருடைய இவளுக்கு அவர்னா அவ்வளோ ஒரு ஸ்பரிசம். ஸோ அவளோட அந்த ஃபியூ மினிட்ஸ் ஆஃப் அவள் ஏதோ ஒரு வாய்ஸ் நோட் அனுப்புகிறா, அப்புறம் நம்மளோட அது ஒரு 2-3லேயே வந்து அப்படிப்பட்ட ஒரு மெக்னானிமஸான ஒரு தாட் ப்ராசஸ் தூக்கி நமக்குள்ளே போடுறாப்புல. இப்போ இந்த க்ளோஸி நாயி, இந்த நாய்க்கு வந்து ஒன்றும் இல்லை, பட் பேர் சொன்னால் அவளுக்கு வந்து அது ஒரு கனெக்ட். ஸோ அதில் பேர் சொல்லி தான் இது நாங்கள் எங்கள் கனெக்ட் இது பண்ணிக்கணுன்ற அவசியம் கிடையாது. எப்போனாடா லவாங்கி எருமை. ஆனால் என்னன்னா, ஒரு வெள்ளி கொலுசு போல உனக்கு என்ன வேணும் சொல்ல எனக்கு என்ன வேண்டும் என்று ஒரு வார்த்தை கேளு நின்று தெரியல. ஏன்னோ எனக்கு வந்து எனக்கு அந்த தெரில, இது திடீர்னு இந்த ஒரு இது வந்து எனக்கு அதை ஹம் பண்ணுற மாதிரி ஆச்சு. ஒரு டீப்பஸ்ட் அண்டர்நீத் கனெக்ட் இல்லை. இப்போ இந்த பாட்டில் இருக்கிற கனெக்ட் கூட வந்து பார்த்தீங்கன்னா, அந்த பாப்பாக்கும் அதில் இருக்கிற அந்த அப்பா கேரக்டருக்கும் பயாலஜிக்கல் பாண்ட் இல்லைனாலுமே அது அவ்வளோ ஒரு டீப்பஸ்டாக இருக்கும். ஸோ அட் ஆல் டைம்ஸ் எவ்ரி பாண்ட் நீ நாட் பி ரொமான்டிக், பட் த அண்டர்நீத் டுவெல்லிங் திங், த லவ், த கனெக்ட், த பாண்ட் ஷி bestows. I can't put it out in words. I can't bring it out into any form. எப்படி ஸ்டார்ஸு, ஸ்கை தலைவன், இயற்கை அப்படிங்கிறவங்க வந்து கவிஞர்கள், புலவர்கள், அவங்கெல்லாம் அவ்வளோ ஒரு எஸ்டாப்ளிஷ்டாக அதை பொயட்டிக்காக அவங்க கொண்டு வருவாங்க. ஆனால் வந்து இப்போ தூரத்தில் இருக்கிற அந்த மரத்தை கூட அவ்வளோ பொயட்டிக்காக அவங்க அதை வந்து அவ்வளோ இதாக வெளிப்படுத்துவாங்க. பட் நம்ம வந்து அந்த அளவுக்குலாம் கிடையாது, ஏதோ டிஸ்டிஸ் தான். So, and at times, certain emotions, certain bonds, they need not be given outer form. They need not have certain the required name or seriously. இப்போ அந்த கொஞ்ச நேரம் அவ கூட இருந்த டைமுங்கிற தாண்டி அந்த ஃபீல் அந்த நாய் கொடுத்தது வந்து நான் வந்து இங்கிட்டும் ஸ்டார்ஸ் தலைமை இருக்கான். பட் சாரி, தெரியுறது வந்து உங்களுக்கு இதாக இருக்குது. அந்த ஃபீல் வந்து ஹானஸ்ட்லி ஐ கான்ட் புட் இட் அவுட் இன் வேர்ட்ஸ்.
மேபி எஸ் அஃப்கோர்ஸ் ஐம் நாட் தட் இன்டெலிஜென்ட், அவ்வளோ அறிவு எனக்கு கிடையாது. பட் ஸோ தெரில, அங்கே சும்மா உட்காந்துருக்கும் போது அந்த தெப்பக்குளத்தில் வந்துட்டு உண்மையிலே அங்கே தண்ணி இருக்கும்லாம் யோசிக்கவே இல்லை. பக்கத்தில் தான் இருக்கும், பட் ஆனால் பக்கத்தில் இருந்தாலும் அருமை தெரிலங்கிற மாதிரி அந்த தண்ணி பக்கத்தில் உட்காரும் போது சீரியஸ்லி எனக்கு வந்து அந்த கொடைக்கானல் லேக்கில் அங்கே இன்னும் செம்மையாக இருக்கும் கிளைமேட், அது இதுன்னு பரிசம் அது மாதிரி ஒரு ஃபீலு. அப்போ நம்ம எங்கே இருந்தாலும் நம்ம எப்படி நினச்சிக்கிட்டு நம்ம அந்த இடத்த இப்படி மாற்றிக்கிட்டு நம்ம மைண்ட் எப்படி மாற்றிக்கிட்டு இருக்க போகிறோம் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு வந்து நேச்சர் நமக்கு மறுபடியும் கொடுக்குறாப்புல. ஸோ நேச்சர், ஐ லவ் யூ ஸோ மச். யூ ஆர் கிவிங், யூ கேவ். முன்னாடி கொடுத்தாங்க, பட் நான் ஒரு பீரியட் ஆஃப் லைஃப்பில் நான் அதெல்லாம் நோட் பண்ணாமல் அப்படியே ஓடிட்டே இருந்திருக்கேன். இப்போ குட்டி குட்டி சில விஷயங்களை வந்து பார்க்கும்போதே அவ்வளோ ஸ்பரிசமாக இருக்காப்புல. இப்போ இந்த இடமே பாருங்களேன், அவ்வளோ இது இங்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா மரம் பிளர்ட்டாக தான் இருக்குது, இங்கிட்ட இந்த எம்பாஸ்ட் அவ்வளோ வந்து பிரைட்டான லைட்டு. ஆனால் சீரியஸ்லி இதுவும் அழகு, எனக்கு அது அந்த மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது. ஸோ கொஞ்சம் நோட் பண்ண இயற்கையை அவ்வளோ ஒரு ஸ்பரிசம் கொடுத்துட்ருக்காப்புல. இயற்கையில் இருக்கிற அங்கமான மனித பிறவிகள், நம்ம சொன்ன டார்லிங்ஸாக இருக்கட்டும், அவங்களும் அவ்வளோ ஸ்பரிசம் கொடுக்குறாங்க. ஸோ லைஃப்பில் நிறைய ஜிகா புக்கா நடக்கும். ஆனால் அதை தாண்டி நேச்சர் ப்ளஸ் வாழ்க்கையில் நேச்சர் நமக்கு கொடுக்குற விஷயம் வந்து அவ்வளோ அபரிபிதம். அதுக்கு நம்ம மனித அபிமானத்தோட அன்பை நம்ம செலுத்தலாம். ஓகே, சாரி நிறையா வளரி பாயில் வாங்கி. இதுக்கப்புறம் வந்து அப்படியே வந்து அங்கே சும்மா அந்த தண்ணியில் செம ஃபீலிங், அப்படியே அந்த லைட்டில் அந்த தண்ணியில் அப்படியே அந்த லைட் ரிஃப்ளெக்ட் ஆகி அப்படியே அந்த தண்ணி அப்படியே மூவ் ஆன விதம். அந்த டைமில் நாங்கள் எங்கிட்ட லைஃபோட ஜிகா புக்காவை பேசும்போது, ஜிகா புக்கானா ப்ராப்ளம்ஸு பிளா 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 அந்த விஷயம்லாம் லைஃப்பில் நடக்கல. அப்போ என்னன்னா, ஒரு பக்கம் நேச்சர் அது பாட்டு போயிட்டே தான் இருக்கும். இப்போ நேச்சர் நமக்கு என்ன நடந்தாலும் நீ பாட்டுக்கு உன்னோட இன்னத்தை வந்துட்டு நீ கொண்டு போயிட்டு இதாகிட்டு தான் இருக்கணும். அந்த ஒரு ரீஜுனேஷன் பிளா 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 எல்லாமே. ஸோ அதாவது என்னென்னா, அந்த ஒரு இப்போ கொஞ்சம் நேரம் நம்ம இது பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு அந்த ப்ராக்சிமல் கனெக்ட் இப்போ கொஞ்சம் நேரம் பார்த்துட்டு அப்புறம் மறுபடியும் வீட்டுக்கு வந்துடணும்ல, அப்போ கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருக்கும். அப்போது யோசிச்சு பாருங்கள், இப்போ டெத்து என்ன செய்யும்? இப்போ நம்ம தவறிட்டோன்னா அவ்வளோதான், சொல்லி முடிஞ்சு. அப்போது அந்த ரெஸ்ட் அண்ட் பீஸுங்கிறத தாண்டி வாழும்போது பீஸ்ஃபுல்லாக இருக்குமா அப்படிங்கிறது. ஸோ அடுத்து வந்து அயோத்தி படத்தை பற்றி இது பண்ணுவோம். ஸோ ஐ திங்க் இட்ஸ் கரெக்டான லவ்லி கண்டினியூஷன் தான். ஸோ பார்க்கலாம். லவ்ஸ் ஆஃப் லவ் டு எவ்ரிஒன் அண்ட் டார்லிங் லவ் டு நேச்சர். அங்கே சும்மா 1-2 குட்டி அந்த தண்ணி தெப்பக்குளத்தில், மதுரை தெப்பக்குளத்திலோட தண்ணி இது சும்மா எடுத்துருப்போம். உங்கள் எல்லாருக்குமே நீங்கள் வேறு லெவலில் நிறைய இது பார்த்துருப்பீங்க. அது சும்மா பார்க்குறோம், அதை அப்படியே அட்டாச் பண்ணலாம். ஓகே, லவ்ஸ் ஆஃப் லவ் டு எவ்ரிஒன் அண்ட் நேச்சர் டார்லிங் அண்ட் டார்லிங் லவ் டு ஆல் த லவங்கி டார்லிங்ஸ். இவங்க 2 பேரும் மட்டும் அப்படின்னு கிடையாது, அவ்வளோ பேர் எனக்கு அவ்வளோ ஸ்பரிசம் கொடுத்துட்ருக்கீங்க. அவங்க எல்லாருமே டார்லிங் லவ் மதிச்சு இதெல்லாம் வந்துட்டு நான் எனத்தையோ பெண்ணாத்துறேன். ஆனால் அதையும் மதிச்சு வந்து உங்களுடைய உள்ளார்ந்த இதோட நீங்கள் அதை வந்து கவனிக்கிறீங்க, நோட் பண்ணுறீங்க, பார்க்குறீங்க. அதுக்கெல்லாம் டார்லிங். நீங்கள் பார்க்குறீங்கன்றதுக்காக மட்டும் கிடையாது. டார்லிங் லவ் டு எவ்ரிஒன். ஓகே, டேக் கேர் மாஸ். தண்ணியில் அப்படியே இதாக இருக்குது, செம்மையாக இருக்குல்ல ரீ? நீ தானே சொன்ன? அது புரியுதுரி, விழுகிறது நீ சொல்ற. நான் சொல்றது அந்த தண்ணி மூவ் ஆகும் போது அந்த லைட் இது செம்மையா தெரியுதுட்டியா, வேற லெவல். ஏன் ஒரு மூஞ்சில கழுவி when one meets one's long back, Lavangi, soul connect, the feel is so surreal. செம்மையா இருக்கு பாத்தீங்களா, அந்த உள்ள இருந்து அதை விழுகிறது வர்ற லெவல்ல. லைஃப்ல பக்கத்து தெருதான், ஆனா ஏதோ ஒரு டூர் போன மாதிரி ஒரு ஃபீல், வேற லெவல். இதே மாதிரி உங்களுக்குள்ள இருக்கிற அந்த இன்னர் சாம நீங்க வேற லெவல்ல பிளாசம் பண்ணிட்டு உலகத்துக்கு ரிஃப்ளெக்ட் பண்ணிட்டு வேற லெவல்ல வாழுங்க. பை பை, டேக் கேர்.